ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Daddyson கிச்சன். நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்பவே பிஸியான ஷெடியூலில் தாங்க இருக்கோம். வேலைக்கு போகிறது, வீட்டுக்கு வர்றது, பசங்களுமே ஸ்கூலுக்கு போகிறது, எக்ஸாம்ஸு அப்படின்ட்டு ரொம்பவே பிஸியான ஷெடியூலில் தான் இருக்கும். இந்த மாதிரி பிஸியாக இருக்கிற நேரத்தில் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஹில் ஸ்டேஷனோ இல்லை எங்கேயாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான நம்ம நேட்டிவ்க்கோ இந்த மாதிரி ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு போயிட்டு வர்றது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சதுங்க. அதே மாதிரி தான் நாங்களுமே நிக்கிக்கு எக்ஸாம் முடித்து லீவில் இருக்கிறனால கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக ஒரு ஏற்காடு ட்ரிப் பிளான் பண்ணோம். இப்போது இந்த vlog அது சம்மந்தப்பட்ட vlog தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏற்காடில் நிறையவே சைட் சீயிங் பிளேசஸ் இருக்குங்க. சைட் சீயிங் பிளேசஸ் பார்க்குறதுக்காக மட்டும் இல்லைங்க, கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்காகவே தான் நாங்கள் போனதே. கிளைமேட் இப்போ கூட ரொம்பவே ஹாட்டாக இருக்குங்க. பட் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்ல சில் ப்ரீஸோட சூப்பராக இருக்குது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு லேக் போயிருந்தோம். லேக் போயிட்டு ஒரு போட்டிங் போனோம். அதுக்கப்புறம் நிறைய சைட் சீயிங் பிளேசஸ்லாம் பார்த்துருந்தோம். பார்த்திங்கன்னா அங்கே பக்கோடா பாயிண்ட் இருக்குது, லேடிஸ் சீட் இருக்குது, ஜென்ஸ் சீட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த vlogல பர்டிகுலராக நம்ம பார்க்க போகிறது ஒரு பார்க்கு தாங்க. பீக்கு பார்க் அப்படிங்கிற ஒரு பிளேஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் ஏற்காடுக்கு இது செகண்ட் டைம் வந்திருக்கோம். பட் லாஸ்ட் டைம் நாங்கள் இந்த பீக்கு பார்க்குக்கு விசிட் பண்ணவே இல்லை. இந்த டைம் நிக்கில் இந்த பிளேஸை கண்டிப்பாக விசிட் பண்ணணுன்னு கேட்டிருந்தான். அதனால தான் நாங்கள் இதுக்கு வந்திருந்தோம். ஸோ இந்த பிளேஸில் பார்த்திங்கன்னா நிறையா பெட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெட்ஸ் பிடிக்கிறனால இங்கே போகணுன்னு ரொம்ப அடம் பிடிச்சி வந்தார். ஸோ அங்கே சுற்றி பார்க்கலாம், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு கார்டன் நர்சரி வச்சுருக்காங்க. பிளான்ஸ் ஃபார் சேலுக்கு வச்சுருக்காங்க. எல்லா பிளான்ட்டுமே பக்காவாக இருக்குது. இதெல்லாம் நம்ம ஊரில் கொண்டு போய் வச்சா வருமானு தெரியல. வரும். உள்ள வாங்க. எல்லாமே இன்டோர் பிளான். ரெண்டுமே ஒரே இதுவுமே பெருசாகும். ஹாய், இன்னைக்கு நம்மளோட ஏற்காடு ட்ரிப்பில் மேஜிக்கல் விசிட் சேனல் அவங்களோட இசைவாணியும் நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹாய். இவங்களோட சேனலும் குக்கிங் சேனல் ப்ளஸ் இவங்களும் வ்ளாக்ஸ் எல்லாம் போடுவாங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லோரும் இவங்களோட சேனலும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. இது கொச்சின் பந்தம் சிக்கன். ஒரிஜின் சைனா போட்டிருக்காங்க. பாலிஷ் சிக்கன்னு போட்டிருக்காங்க. ஆனால் கொண்டை வச்ச கோழி மாதிரி இருக்குல்ல அது.
ஜாப்பனீஸ் பந்தம்னு இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், நாய்க்குட்டி மாதிரி இருக்குது. புசு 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 புசுன்னு. அங்கே ஒரு ஒயிட் இருக்குது. வருது வருது. ஒயிட் சில்கி. எப்படி இருக்கு பாருங்களேன். இது ரொம்ப அதை விட புஷியாக இருக்குல்ல. முன்னாடி பார்த்தது ஜாப்பனீஸ், இப்போ வந்து அமெரிக்கன். அமெரிக்கனா? இது வந்து டர்க்கி. அப்படி பாருங்களேன், அதோட ஃபெதர்ஸ் எப்படி இருக்கு பாரு. பிளாக் அவுட்லைன் கொடுத்த மாதிரி இருக்கு. இது வந்து கின்னி கொண்டு. இதெல்லாம் நார்மலாக நம்ம ஊர்லேயே பார்த்துருப்போம், கின்னி கோழி. டயோமியா. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோழி வகைகள்லாம், டிஃப்ரெண்ட் பிளேசஸில் இருக்கிற கோழி வகைகள் எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயங்க. என்னென்னா, இப்போது பேர்ட்ஸை வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து கூண்டுக்குள்ளே வச்சு நம்ம பார்த்துருக்கோம், வெளியிலேருந்து ரசிச்சிருக்கோம். பட் ஆனால் இந்த பிளேஸில் பார்த்திங்கன்னா அந்த கேஜ்குள்ளே அவங்களோட சேர்ந்து நம்மளுமே போக போகிறோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து அந்த இருக்கிற பேர்ட்ஸுக்கு வந்து நம்மளுமே ஃபீட் பண்ணலாம். ஸோ அதனால தான் ரொம்பவே லைக் பண்ணி இந்த இடத்துக்கு வந்தோம். எப்படி இருக்குன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் ரொம்பவே ஜாலியாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கேயே பாருங்களேன், எவ்வளோ பிளான்ஸ்லாம் நிறையா வச்சுருக்குறாங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது எல்லாமே. வெளியில் இன்ஸ்ட்ரக்ஷன் போர்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஈட்டபிள்ஸ் நாட் அலவுட் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ரொம்ப கத்தக்கூடாது, அந்த பேர்ட்ஸை வந்து பயமுறுத்தக்கூடாது. ஏன்னா அப்போ தான் அது வந்து பயந்து நமக்கு தொல்லை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக உள்ளே போகிறோம். பாருங்கள், உள்ளே நுழையும் போதே கீச்சுன்னு ஒரே சத்தம். ஒரே பறவைகள்லாம் உள்ளே வந்து அப்படியே பறந்து போகுது. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. பேர்ட்ஸ் எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா வகையான பேரட்டுமே இருந்துச்சு. தென் லவ் பேர்ட்ஸ் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரே சத்தம்.
அங்கேயே ஃபீட் பண்ணுறதுக்கு அவங்களே சீட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ நான் ஃபீட் பண்ண போகிறேன் பாருங்கள். ஏய் குடுடா, பயப்படாதடா. அது வருது பாரு. சாரி சார். ஆ கிரகங்களையும் உச்சம் செம்மையா இருக்கு. கத்தாதீங்க, அப்பதான் வந்து சார் கொஞ்சம் லைட்டா அப்படியே மூவ் பண்ணிக்கோங்க. என்னங்க அவங்க மேலெல்லாம் ஏறி இறங்குது. செல்ஃபி எடுப்பா. சூப்பரா. செம்மையா இருக்கு. அதை எடுத்துட்டு சாப்பிடுது. நல்லா
துப்பிடுது. Hey. வாணி சூப்பராக இருக்கா? அழகா சாப்பிட்றாங்க. கழுத்த கவிடும் அப்பா நம்மளோட இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆஸ்ட்ரிச். நம்மளோட ஹைட்டா இருக்கு. வெயிட் பண்ணது ஃபீட் பண்ணுவோன்னு குமரி நிஜமா பயமா இருக்கு. கழுத்தை பாருங்களேன். நிறைய எலி வகைகள்லாம் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ கலர் கலராக இருக்குன்னு. ஏய் மொபைலில் பிடுங்க போகுது. அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டி ஆஃப் ரேபிட்ஸ் இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது, அழகாகவும் இருந்தது. கிரே அங்கோரா ரேபிட்ஸ் அப்படி ஃபுல் கிரே கலரில் நம்ம வந்து ஃபர்ல செஞ்ச டாய்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம்ல, அது மாதிரி உயிரோடு இருக்குது. இவங்க
சம்மத்துக்கும் தூங்குவாங்க. மினி லாப் ராபிட், நியூசிலாந்து ஒயிட் ராபிட். பிக்ஸா, இது என்ன? பெருவியன் கினியா பிக்குன்னு போட்டிருக்காங்க. பிக் மாதிரியா இருக்கு. அது பாரு. சில்ட்ரன்ஸ்க்கான ப்ளே ஏரியா இருக்குது. பாருங்கள், நம்மளோட சிங்க குட்டிங்கெல்லாம் இப்போ விளையாட போகிறாங்க. மேலே ஏறுறாங்க பாருங்கள். இன்னைக்கு வெயிட்டிங்கில் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்களா, நிக்கிலோட ஃபேவரட்டான டாகு. இது என்னடா? இது என்ன? சிட்சு. உள்ள போலாமா? பக்கத்தில் தொட்டு பார்த்துக்கோ. எப்படி இருக்கு நிக்கில்? கியூட்டா இருக்கு. ஆ, சின்ன பசங்களெல்லாம் பப்பீஸ் கூட விளையாடுறதுக்கு அலோவ் பண்ணாங்க. நிக்கி ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணார். அவங்களோட சேர்ந்து லிஜுவும் அனுப்பும் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. டோட்டலாகவே இந்த ட்ரிப்பை நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த vlog-ஐ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் எங்களோட டாடிசன் கிச்சன் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.